Hey guys, welcome back to Mr. AK Duker. நான் உங்க AK நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mr. AK Duker சேனல். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூக்கோட 250 வந்து பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து சேஞ்ச் பண்ணேன். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,000 கிலோமீட்டர் 13,000 கிலோமீட்டர் தான் வந்து ஓட்டியிருக்கேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி டயரை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு பஞ்சர்னால வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டயரே வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. இப்போ என்ன டயர் போட்டிருக்கேன், அந்த டயர் எப்படி இருக்கும், அதை பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி அது எந்த மாதிரியான பஞ்சர்னால இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றதுமே வந்து இந்த வீடியோ வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ் ஆனால் புதுசாக நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் இதெல்லாமே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கா அப்படின்ற பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸை உங்களால் மிஸ் பண்ண பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட வண்டியிலேயே கொடுத்த டயர் இது ஸ்டாக் டயர். இது வந்து பார்த்தீங்கன்னா MRF ரெவ்ஜி C1 சொல்லுவாங்க, அந்த டயர் இது. ஸோ பட்டன் பாருங்கள், உங்களுக்கே கிளியராக தெரியும் இன்னும் எவ்வளோ பட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டயரில் இன்னும் அந்தளவுக்குலாம் தேயவே இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். ஆனால் அதுக்குள்ளே வந்து இதை சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ஆயிடுச்சு. ஸோ அது எதனால் அப்படின்றத இப்படியே காட்டுறேன் நான். உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு பஞ்சர் ஆகிருக்கு தெரியுதுங்களா. இது வந்து ஆல்ரெடி வந்து எனக்கு வந்து ஆகிருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வெட்டு மாதிரி தெரியுது பாருங்கள். இதில் இருந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரையும் இருக்கும் இந்த வெட்டு. ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, நான் ஒரு பஞ்சர் வந்து போட்டிருந்தேன், பிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், இருந்தால் ஆட் பண்ணுறேன். போடும்போது மைன்யூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர் லீக் ஆகிட்டே இருந்தது. அதனால் வந்து 2 பஞ்சர் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். 2 பஞ்சர்லாம் போட்டால் நிற்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி உள்ளே வந்து பேட்ச் வச்சு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். உள் சைடுமே காட்டுறேன். ஸோ உள் சைடு வந்து பாருங்கள், இது வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து பஞ்சர் ஆனது, பஞ்சர் அதாவது போட்டது. இதுக்கு அது பக்கத்துலேயே இந்த ஒரு வெட்டு மார்க் தெரியுதா, இதில் இருந்து இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு வெட்டு மார்க் பக்கத்துலேயே விழுந்துருச்சு. அதனால் வந்து இது வந்து பேட்ச் வந்து போட முடியாது, பேட்ச் போட்டாலும் ரொம்ப நேரம் வந்து தாங்காது. எங்கன்னா நீங்கள் லாங் ட்ரைவ் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் டேஞ்சர் தான், எப்போ வேணால் இது இதாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேட்ச் போடுறதுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 800 கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ 800 போட்டு நின்றுச்சு அப்படின்னா பரவாயில்ல, பட் நிற்கலை அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி நிற்கலை அப்படின்னா அந்த 800ம் வேஸ்ட்டு தான். சரின்ட்டு தான் நான் டயரை வந்து மாற்றினேன். இப்போ என்ன டயர் போட்டிருக்கேன் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன டயர் போட்டிருக்கேன் அப்படின்னா இப்போ பாருங்கள், சியட் ஜூம் எக்ஸல் அப்படின்ற மாதிரியான ஒரு பிராண்டு தான் வந்து போட்டிருக்கேன். MRF ஏன் நான் வாங்கலை அப்படின்னா, ஆல்ரெடி MRF தான் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சியட்டே வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் போட்டேன். MRF-ஐ விட சியட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 rupees தான் வந்து கம்மி. MRF வந்து 4,400, இது வந்து பார்த்திங்கன்னா 4,300 கிட்ட வருது. பெரிய டிஃப்ரென்ஸ் தான் வந்து கிடையாது. பட் MRF வந்து எப்படி இருந்ததுன்னா ஓரளவுக்கு எனக்கு ஓகேவாக தான் இருந்தது. சியட்டை வந்து நான் இது வரைக்கும் ஒரு 1 வீக்காக தான் ஓட்டிகிட்ருக்கேன். அந்த 1 வீக்கில் எவ்வளோ ஒரு 100 கிலோமீட்டர் தான் நான் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த டயரை வச்சு. அந்த 100 கிலோமீட்டர்லாம் பெருசாக நம்மளால் எதுவும் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நேற்று வந்து நான் மலையிலலாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்தேன். ஈரத்துலையுமே எனக்கு நல்லா இருந்தது. கார்னரிங் கூட பண்ணி பார்த்தேன், ஓரளவுக்கு எனக்கு எதுவும் பேடாலாம் எதுவும் ஃபீல் ஆகலை. பட் இன்னும் இந்த பட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேய வந்து நிறையான்னு இல்லை, லைட்டாக தேய இன்னும் நல்லா க்ரிப்பு கொடுக்கும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இப்போதைக்கு லைட்டாக தோணுது. பட் கொஞ்ச நாள் ஓட்டி பார்த்துட்டு இந்த டயர் வந்து எப்படி இருக்குது, வாங்கலாமா வேணாமா அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் டயர்லாம் எங்கன்னா மாற்றுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாதா கடையில் போயிட்டு மட்டும் மாற்றாதீங்க, தயவு செய்து மேனுவலாக மாற்றாதீங்க. இங்கே பாருங்கள், ரிம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்லாம் வந்து டேமேஜ் ஆகிடுது. இதுவே மிஷினில் வந்து போட்டு பண்ணாங்க அப்படின்னா அந்த ரிம் வந்து டேமேஜ் ஆகாது. நான் ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவழியில் டயர் வந்து இந்த மாதிரி ஆகிடுச்சு. இது எங்கே ஆச்சு அப்படின்னா, நான் வந்து ஆந்திரா சைடு வந்து போயிருந்தேன். ஆந்திரா சைடு போயிட்டு எனக்கு ரிட்டர்ன் வரும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நான் டக்குன்னு வந்து இந்த டயர் வந்து வாங்கி மாட்டுற மாதிரி வந்து ஆயிடுச்சு.
பஞ்சருமே இதுக்கு வந்து போட்டு பார்த்தேன், செட் ஆகலை, ஹேர் லீக் ஆகிட்டே இருந்தது. உங்களுக்கு வந்து இந்த இது மாதிரி எதனா நடந்திருக்கா, உங்களுக்கு நீங்கள் எதனா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கொஞ்சம் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதுக்கு எதனா வந்து வழி பண்ணலாமா, இல்லைனா அவ்வளோதானா, டயர் வேஸ்ட்டா அப்படின்றதுமே கொஞ்சம் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணியிருந்தா. ஏன்னா வந்து பட்டன் நீங்களே பாருங்கள், இன்னும் இவ்வளோ பட்டன்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12,700 கிலோமீட்டர் அவ்வளோதான் வந்து ரன் பண்ணியிருக்கேன். இன்னும் இதை வச்சு ஒரு 6,000 கிலோமீட்டர் கிட்ட வந்து ஓட்டலாம். ஆனால் வந்து எனக்கு முன்னாடியே போனதில் கொஞ்சம் வருத்தம் தான். இது தேஞ்சி இது வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா கூட எனக்கு வந்து பெருசாக தெரிஞ்சிருக்காது. இது நல்ல டயரை வச்சுக்கிட்டு இது இந்த மாதிரி மாற்றும் போது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி நான் ப்ரைஸ் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4,300, மாட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 ஆச்சு. இதுவே நீங்கள் வந்து அந்த ஆட்டோமேட்டிக் மிஷினில் போய்ட்டு மாட்டுறீங்க, அலைன்மெண்ட்லாம் செக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 400 அந்த மாதிரி கிட்ட ஆகும். அதே மாதிரி இது வந்து 39th வீக் வந்து டயர், இது கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் ஆகஸ்ட் அந்த இதில் வந்த டயரு. எம்ஆர்எஃப் டயருமே பார்த்தேன், 2 டயர் எடுத்துகிட்டு வந்தாங்க, ஒன்று சிஎட்டு ஒன்று வந்து எம்ஆர்எஃப். 2021 ஃபஸ்ட்டு வந்த டயரு. அதனால் சரி சிஎட்டே வாங்கி போட்டு பார்ப்போம், எம்ஆர்எஃப் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டோமே, சரி சிஎட் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது போட்டிருக்கேன். இந்த 100 கிலோமீட்டரில் நேற்று கொஞ்சம் ஓட்டும் போது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் இருக்குது. பட் ஃபுல் ரிவ்யூலாம் இது கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு இது தான். கொஞ்ச நாள் நான் நல்லா ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன், வாங்கலாமா வேணாமா அப்படின்றத. சரி, எனக்கு இதுக்கு மட்டும் எதனா கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்கள், எதனா பண்ண முடியுமா சொல்லிட்டு. ஏன்னா இது யூஸ் பண்ணுற மாதிரி தான், யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓரளவுக்காச்சும் இதோட பட்டன்லாம் தேய்ச்சிட்டு தூக்கி போட்டால் கூட எனக்கு மனசு கொஞ்சம் ஆறும். உங்களுக்கு எதனா தெரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் வந்து சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. சிஎட் வந்து யாருனா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுமே நீங்கள் வந்து இதில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சிஎட் வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ பி சிங்கிள், ஸ்டே சேஃப், எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் டாடா, பை பாய்.